ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெனஸ்டே இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்றதுக்காக என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரவா கிச்சடியும் வேர்க்கடலை போட்டு சட்னியும் கொஞ்சம் சாம்பாரும் ரெடி பண்ணியிருக்கேன். லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறதுக்காக ஒயிட் ரைஸ் பண்ணிவிட்டு எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார் ரெடி பண்ணியிருக்கேன். ஒயிட் ரைஸை தனியாக கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பாரை காயெலாம் இல்லாமல் தனியாக சாம்பார் மட்டும் எடுத்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டிஃபன் பாக்ஸில் மாற்றி வச்சுருக்கேன். இந்த சாம்பார் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு ஆப்பிள் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒன்றா சேர்த்து வச்சுட்டேன் இதை மாதிரி. அதுக்கப்புறம் மாதுளம்பழத்தையும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காலையிலேயே எழுந்திரிச்சு எல்லா ஐட்டமும் வேகமாக செஞ்சு முடிச்சாச்சு. இனி பேக் பண்ணி கொடுத்து விட வேண்டியது தான். இன்றைக்கான லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்தோம். நாளைக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ் மெனுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.